I may act a bit weird and abnormal in this video. Please do not mind it. I am like super happy, a bit nervous, kind of mixed emotions. I haven't spoken about this anywhere to anyone. I just showed that I got this and that's it. I don't know what I am doing now. Okay, let me just quickly tell you what happened. Hey guys, welcome back to my channel, and today's video is going to be a bit different, and I just wanted to talk with you guys, and I just thought of making this as a video, but I really don't know what I'm going to talk in this video, and I really don't know in what language I should proceed in the video. Okay, fine. We should say we. Yes, because this is our victory. Last February 9th, I think 9th or 8th, I don't really remember the date, we crossed 100k subscribers here in YouTube, and YouTube decided to gift me with their popular silver play button. And basically the silver play button is given to those who surpass 100k subscribers in YouTube, and I claimed for the award and I got it like back in March 20th. Here I'm just going to show you the award, that's it, and I'm just going to thank each and every one of you guys. If you really want to watch the video, just continue watching. You can see the play button and it's just right there. I don't want to make you guys wait. So this is how the package actually looked. Never mind, there is my address there, that's why. So yes, this is how it looked. My brother just filmed a small little clip of me opening the box for the first time. Technically that was not the first time because I was so curious, and I was like, don't take any videos or photos while I was opening it for the first time, because I don't know how I will react. This one is basically wishes from YouTube and YouTube creator team. Okay, now let me get to the real part. Are you ready? I don't know if this is normal to do these kind of videos. Why am I feeling so weird? Yeah, this is how the award looks like. So this one here has my name embedded, and presented to Made by Mona for passing 100,000 subscribers in YouTube, and that's my award. இதுக்கு மேலே நான் தமிழில் பேசலான்னு நினைக்கிறேன். தமிழில் பேசலான்னு நினச்சாலும் சத்தியமாக எனக்கு வார்த்தை வரல. எனக்கு ஏதோ சிரிப்பாகவே வந்துட்டுருக்கு, சத்தியமாக எதுக்குன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் நான் ரொம்ப லூஸ் மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி தெரியலாம். உண்மை என்னென்னா, ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி இந்த மாதிரி அவார்ட்லாம் எதுவும் வாங்கினது கிடையாது. அவார்ட் வாங்கி சில டைம் வந்து கூப்பிடுவாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை, வாங்க வந்து பேசுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியும் எதுவும் பேசினது கிடையாது. ஏன்னா பேசிக்காக அவார்ட் வாங்கினது கிடையாது. ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் வைஸில் கூட ஒரு வாட்டியும் வாங்கினது கிடையாது. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். காலேஜில் வந்து ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, மேக்ஸ்க்கு டாப்பர், செகண்ட் பிளேஸ் டாப்பர்னு ஒரு வாட்டி ஒரு குட்டி ஷீல்டு கொடுத்தாங்க. அது எப்படின்னா, மேக்ஸ் வந்து பேசிக்கலாகவே நான் வீக். ஆனால் மேக்ஸில் எப்படி நான் டாப்பர் எடுத்தேன்னு இப்போ வரைக்கும் சத்தியமாக எனக்கு தெரியாது. இப்போ மறுபடியும் எனக்கு அதே போர்ஷன்லாம் கொடுத்தீங்கனாலும் சத்தியமாக நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அப்போ என்னாச்சு கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட் வரும்ல, ஒரு குலாப் ஜாமுன் ஆடு. அந்த பையன் வந்து நான் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன்ட்டு குலாப் ஜாமுன் சாப்பிட்டுருப்பேன். எத்தனை பேர் ஓடினேன்னா 2 பேர் ஓடினேன்னுவான். அந்த கதை மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து அவ்வளோ டிசர்விங்கான ஒரு ப்ரைஸ் கிடையாது. ஸோ எனக்கு அதுவும் வந்து க்ளோஸ் டு மை ஹார்ட் அப்படிலாம் கிடையாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப க்ளோஸ். சீரியஸாகவே என்னோடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அதுக்காக நான் வாங்கின ஒரு அவார்டுன்னு சொல்லலாம். சேனல் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஓகே நம்ம இவ்வளோ உடனே அவார்ட் கிடைக்கும் இருந்துச்சு, அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஓகே நம்ம 100Kலாம் தாண்டினா நமக்கு அந்த அவார்ட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. என்னை விட அதை ஃபஸ்ட்டு ரொம்ப யோசிச்சது ஆனால் மோனிஷ் தான். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ணியிருக்கவே முடியாது இந்த ஒரு விக்ட்ரியை. நான் வந்து 2017 March 18 தான் ஃபஸ்ட்டு வீடியோ ஆக்சுவலாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நான் மார்ச்சில் பண்ணேன்னு தெரியும், டேட் மறந்துச்சு. நான் போய் செக் பண்ணேன் என்னோடய ஓல்டு வீடியோ டேட்டு. ஸோ 2 years, கரெக்டாக ஒரு 2 years ஆயிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அம்மா அப்பா, ஏன்னா லீவ் டைம்ஸில் தான் வந்துட்டு நான் அம்மாவுக்கு மெயினாக கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியும். ஏன்னா நான் ஒர்க் போகிறேன், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க்கு, அந்த மாதிரி ஃபுல் டே போயிடுறேன். ஸோ வேறு எதுவும் என்னால் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்ஸ் வந்து எதுவும் அவ்வளோ பண்ண முடியாது. ஸோ வீக்கெண்ட்ஸில் தான் நான் பண்ணணும். ஆனால் யூஸ்வலாக
நிறைய டிம்கி அடிச்சிடுவேன், பண்ண மாட்டேன். இந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன், வீடியோ எடிட் பண்ணுறேன்னு வந்து உட்காந்துருவேன். ஸோ அதனால் என்ன ஆகிடுதுன்னா அம்மாவுக்கு தான் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸோ அதெல்லாமுமே அவங்க எனக்காக வந்து பேர் பண்ணிக்கிறாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன், மொத்தமாக செய்யாமல் இருக்கிறது இல்லை. ஆனால் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு செய்ய மாட்டேன்றதா என்னோடய ஃபீலும் கூட. இதெல்லாம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே நானே பார்த்துக்கணுன்னு வரும்போது கண்டிப்பாக என்னால் இவ்வளோ ஈடுபாடோடு இதெல்லாம் செஞ்சுருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து ஃப்ரீயாக விட்டாங்க. நான் வந்து சேனல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்போஸ் வரல. எனக்கு வந்து அம்மா அப்பா அப்போஸ் பண்ணவே இல்லை. பரவாயில்ல பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்குது. அண்ட் நானுமே எந்த தைரியத்தில் சத்தியமாக ஆரம்பிச்சேன்னு தெரியல. ஏன்னா சின்ன வயசில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இப்போயுமே இருக்கும், அப்பப்போ வெளியில் எட்டி பார்க்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானே அதை ஓவர் கம் பண்ணுறேன். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதோடு வந்துட்டு நான் ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறேன் அண்ட் என் ஃபேஸ் வந்து காமிக்க போகிறேன் அப்படின்னும் போது எனக்கு வேறு எதுவுமே தோணலை. ஏன்னு தெரியல, பரவாயில்ல பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா கண்டென்ட் தான் மேட்டர்ஸ். அண்ட் அப்போவே வந்து நான் ரொம்ப ரெடியாக வந்து தெளிவாக ரெடி ஆகிட்டேன். ஓகே, நம்ம கண்டிப்பாக ஹேட் கமெண்ட்ஸ் வரும். ஏன்னா நான் சில பார்க்குற நல்ல ரொம்ப அழகான யூடியூபர்ஸ்க்கே வந்துட்டு பயங்கரமான ஹேட் கமெண்ட்ஸ்லாம் வரும். அப்படிலாம் பார்த்தா நம்மளாம் ஒன்றுமே கிடையாது, நிறைய வரும். அது கொஞ்சம் உள்ளூர் ஆளுங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வரும் அப்படின்னு ரொம்ப ரெடியாகி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ லக்கிலி எனக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஹேட் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் வரல. அண்ட் வந்ததையும் இக்னோர் பண்ணியாச்சு. ஒரு வாட்டி அதை அட்ரஸ் பண்ணும்போதும் உங்கள் சப்போர்ட் எவ்வளோ எனக்கு இருக்குன்றது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை சுத்தமாக அப்போயோட வந்து நான் அதை பற்றி ஒரு செகண்ட் கூட கன்சிடர் கூட பண்ணக்கூடாது ஹேட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்கனாலும் ஹேட்டர்ஸ் இருப்பாங்க. ஹேட்டர்ஸ் இருக்கும்போது தான் நீங்கள் எதில் உங்களை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்றது தெரியும். இந்த அவார்ட் வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், நான் முடியாமல் இல்லை எனக்கு வீடியோ போட கஷ்டமாக இருக்குது, வீடியோ போட முடியல எடுக்க முடியலன்னும் போது எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணவங்களுக்கு அண்ட் கண்டிப்பாக நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பூஸ்ட் கொடுத்து பண்ண வச்சவங்களுக்கு, இன்றைக்கி ஏன் வீடியோ போடல நாளைக்கு போடு, இன்றைக்கி எடுத்து நாளைக்கு போடுன்னு சொன்னவங்களுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ். அண்ட் ரொம்ப தேங்க்ஸ். மிஷன் அக்கம்ப்ளிஷ்ட் அப்படின்னு கிடையாது. அடுத்து ஓகே இது அப்படியே டெவலப் பண்ணிட்டே போகலாம். அடுத்த டார்கெட் வந்து 5 lakh சப்ஸ்கிரைபர்ஸ், 500,000 சப்ஸ்கிரைபர்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய சைடில் இருந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து நான் இந்த சேனலுக்காக பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் கேட்குறது அப்டேட்டடாக என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக கொடுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக எப்படி நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணலாம், லைக் மென்டலாக எப்படி நீங்கள் ரெடி ஆகலாம், அண்ட் ஃபிசிக்கலாக என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், எதை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் வந்து நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு பண்ணணும்னா ப்ளீஸ் எனக்கு தெரியப்படுத்துங்க. இது வந்து ஒரு தேங்க்ஸ் கிவிங் வீடியோ மாதிரி தான். இதான் இந்த அவார்ட் உங்களுக்கு காமிக்கணும், உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். இது நம்மளோட அவார்ட். இதில் 100,000 சப்ஸ்கிரைபர்ஸ்னால் 100,000ல் வந்து நான் 100,000 வாங்குறதுக்கு முன்னாடி யார் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்களும் இதில் இருக்கீங்க. அவங்களோட சப்போர்ட், அவங்களோட லவ்வும் இந்த அவார்டில் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட். நான் இதை எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா மறுபடியும் சொல்கிறேன், ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் இல்லைன்னா இது கண்டிப்பாக நடந்திருக்காது. இது வந்து ரொம்ப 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 க்ளோஸ் டு மை ஹார்ட். இதை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுது. ஆனால் வேண்டாம், நம்ம இதை வந்து இப்போ அடுத்து எங்கே மாட்டி வைக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றதை பற்றி இதை யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு நாள் உங்களுக்கு எங்கே செட் பண்ணியிருக்கேன்றதையும் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன் கண்டிப்பாக. அண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் போஸ்ட் வந்து நான் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக என்ன இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ஆக்சுவலாக நான் இன்ஸ்டாகிராமில் கூட ரிவீல் பண்ணாமல் இருந்தேன். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் தான் தெரியணும், அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாகிராமுக்கு. ஏன்னா இது யூடியூப் ஃபேமிலிக்கான ஒரு அவார்டு, யூடியூப்னால் வந்த ஒரு அவார்ட். ஸோ யூடியூப்பில் என்னை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்து இதை ஃபஸ்ட்டு யூடியூப்பில் தான் காட்டணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் இல்லை பண்ணலை இனிமேல் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த லிங்க்கில் போய் இந்த ஹேண்டில் நேம் தான் என்னோடய இன்ஸ்டா ஹேண்டில், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து ஃபோட்டோஸ் வந்து இதை போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ எஸ், இன்றைக்கி வீடியோவுக்கு அவ்வளோதான். இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், இந்த குட்டி சர்ப்ரைஸை. கண்டிப்பாக இது வந்து ஒரு எண்டு கிடையவே கிடையாது நம்ம க்ரோத்துக்கு, வெறும் ஆரம்பம். ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன நம்மளோட கோல்ஸ், ஷார்ட் டேர்ம் கோல்ஸு, லாங் டேர்ம் கோல் எல்லாமே செட் பண்ணி அடுத்து என்ன அச்சீவ் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். அண்ட் இந்த மேக்கப் லுக் வந்துட்டு உங்களுக்கு பார்க்கணுன்னா ப்ளீஸ் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் ஆக்சுவலாக ஃபில்ம் பண்ணியிருக்கேன், நான் இன்ஸ்டாகிராமில் மட்டும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
வேண்டாம் அப்படின்னா சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோவாகவும் போடுறேன். உங்களுக்கு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அப்படி சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் எஸ், உங்கள் எல்லோரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் இந்த வீடியோவை என் கூட சேர்ந்து பார்த்ததுக்கு, என் கூட சேர்ந்து இந்த ஹாப்பினஸ் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ். எஸ், அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோக்கு. உங்கள் எல்லோரும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய். See, here is a mirror piece and I can see you with the mirror piece. What am I doing? But there is a big bulky bee. Amma. Oh. Okay, which I can't really speak anymore. I just wanted to show you guys this and that's it. See you soon in my next video. Bye. No, just kidding. I just wanted to talk something. I don't know what to talk.